வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் வினிதா ஸ்ரீஜித். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு வடை ரெசிபி. ஸோ சாமிக்கு படைக்கும் போது சக்கரை பொங்கல் கூட நம்ம வடையும் படைப்போம். அதுக்காக ஒரு குட்டி ரெசிபி. ஸோ பவுலில் ஸ்டார்டிங்லேயே நான் வந்துட்டு 1 கப் ஆஃப் சாம்பார் தால் அண்ட் 1 கப் ஆஃப் சன்னா தால் எடுத்துக்கிறேன். ஸோ கடலைப்பருப்பும் சாம்பார் பருப்பும் ஈக்குவல் அமௌண்ட் 1 கப் எடுத்துகிட்டு அது நான் தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். ஸோ உங்ககிட்ட சாம்பார் பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் 2 கடலைப்பருப்பே எடுத்துக்கலாம். இல்லைன்னா 2 கப் சாம்பார் பருப்பு இருக்குன்னா சாம்பார் கப் எடுத்துக்கலாம். சாம்பார் கப் இல்லை, சாம்பார் பருப்பு, சாரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு ஆனியனை எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக வெட்டிக்க போகிறேன். அது கூட கொத்தமல்லி அண்ட் ஆல்சோ 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் தான் எடுத்து வச்சுக்க போகிறேன். இதை நான் குயிக்காக ஒரு ப்ராசஸரில் போட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ பேசிக்கலி குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்கு எனக்கு சோம்பேறி இருக்கிறதுனால இந்த குட்டி ப்ராசஸரில் போட்டு எடுத்துக்க போகிறேன். அது ஒரு சைடில் வச்சுட்ருக்கும் போது இது ஊற வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸாவது மினிமம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். 3 ரெட் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட இந்த பருப்பு சேர்த்து ஒரு கோர்ஸ் ஸ்ட்ரக்சரில் நம்ம வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மாவு மாதிரி வேண்டாம், கொஞ்சம் சொரன்னு நம்ம வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஆல்சோ நம்ம இந்த ஊற வச்சுருந்ததில் கொஞ்சோண்டு கிட்டத்தட்ட ஒரு 1/2 கப் கிட்ட பருப்பு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம் அரைக்காமல். ஸோ இப்போ நான் போட்டுட்டு ஒரு 2-3 டைம் பல்ஸ் பண்ணி நான் டெக்ஸ்சர் செக் பண்ணிக்கிறேன். நம்ம நல்லா மாவு மாதிரி வேணாம், இந்த மாதிரி கொரன்னு இருக்கும் போதே நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இதை வந்துட்டு நம்ம ஆல்ரெடி அந்த பருப்பு எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அனியன், கறி லீவ்ஸ் அண்ட் கொத்தமல்லி இது 3ம் இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நான் 3 ரெட் மிளகா போட்டிருக்கேன். இது ஆல்ரெடி ஸ்பைஸியாக இருக்கிறதுனால எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பசஞ்சிட போகிறோம். எல்லாம் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நல்ல குயிக்காக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வடை பிடிச்சி வச்சுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வாழை இலை இல்லை அப்படின்னா பேக்கிங் ஷீட் எடுத்து விரிச்சிட்டு, இல்லைன்னா ஒரு பிளேட்னா கூட பரவாயில்ல, ஒரு குட்டி பால் மாதிரி நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த ஒரு மீடியம் சைஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அந்த சைஸில் பண்ணிவிட்டு நம்ம அந்த வாழையில ஒரு பேக்கிங் பேப்பரில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது ஒரு டெக்னிக். ஆனால் இந்த டெக்னிக் பண்ணும்போது நிறைய உடையிற மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் பேக்கிங் பேப்பரில் ஒட்டின மாதிரி இருந்தனால நான் அடுத்த டெக்னிக் சொல்கிறேன். ஸோ இது 2 பாம்புக்கு நடுவில் இது வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நான் கடன்னு 4-5 எடுத்து வச்சுட்டே இருக்கும் போது தான் ஞாபகம் வருது மண்டைக்கு மேலே இருக்க கொண்டையை நம்ம மறந்துருக்கோம். அதாவது நம்ம உப்பு போடலை, நான் உப்பு போடலை, சாரி. அதனால எல்லாம் எடுத்து மறுபடியும் பவுல்குள்ளே போட்டு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதில் சால்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதை நான் ஈஸியாக எடிட் பண்ணி முடிச்சிருக்கலாம். ஆனால் நான் ஏன் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஏதாவது குக் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி மிஸ்டேக்ஸ் வரும். தட் இஸ் டோட்லி ஃபைன் அண்ட் டோட்லி நார்மல். இதுக்காக நம்ம குக்கிங்கை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஓகே, அதோட அல்டர்னேட்டிவ் கண்டுபிடிச்சி போடணும். ஸோ இங்கேயும் நான் நெக்ஸ்ட்டு ஆயில் சூடு பண்ணிவிட்டு பருப்பு வடை போட்டுட்டேன். 2 பெரிய அப்பா டக்கர் மாதிரி கையில் போட்டுட்டேன். 3வது போடும்போது பயம் ஆகிடுச்சு, அதனால தான் கரண்டியில் வச்சுட்டு உள்ளே போட்டேன். ஸோ எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் உள்ளே போட்டு நெக்ஸ்ட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது ஒரு ப்ரௌன் கலரில் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டும் ஹையில் வச்சுட்டும் மாறி மாறி ஒரு மீடியமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நடுவுலையும் நல்லா வெந்துடும். ஸோ ஹியர் வி கோ, நம்ம பருப்பு வடை ரெடி ஆகிருச்சு. இது நடுவுலையும் நல்லாவே வெந்திருந்துச்சு. அண்ட் இதை நான் வந்துட்டு கொத்தமல்லி சட்னி கூட சர்வ் பண்ணேன். உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குமோ அது கூட சேவ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. சப்ஸ்கிரைப் அண்ட் லைக். Bye.